வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா VSTயோட 24 HP டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 575 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 16 பிளேடு ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குது. ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆல்டர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் பிளேடு கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.